பாகிஸ்தான் vs ஹாங்காங் ஏஷியா கப்போட 6th மேட்ச்க்கான அனாலிசிஸ் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நம்ம பார்க்கக்கூடிய இப்போ டீமில் வந்து ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா ஃபைனல் டீம் நான் உங்களுக்கு டெலகிராம் சேனல் மூலிமா இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஓகே, இந்த மேட்ச் வந்து ஷார்ஜா கிரிக்கெட் ஸ்டேடியமில் வந்து நடக்க போகுது. பிச் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஓவரால் ஒரு பேலன்ஸ்டு சர்ஃபேஸ் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த மேட்ச், ப்ரீவியஸ் இயரில் நடந்த மேட்ச் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இது வந்து ஒரு பவுலிங் சர்ஃபேஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகலாம். ஏன்னா பேட்ஸ்மேன்ஸ்க்கு அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை ஸ்கோர் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது தெளிவாக இருக்குது. பிச்சும் கொஞ்சம் டூ ஃபேஸ்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஒரே ஒரு சின்ன பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த கிரவுண்டோட பவுண்ட்ரி டைமென்ஷன்ஸ் தான். ஸோ அந்த வகையில் நான் வந்து இது வந்து ஒரு பேலன்ஸு சர்ஃபேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா ஏதாவது ஒரு பேட்ஸ்மேன் இந்த பிச்சோட கண்டிஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணி ஷார்ட்டஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க, செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஈஸியாக போஸ்ட் பண்ணலாம். பெரிய ஷாட் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக அடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ பவுலர்ஸ் வைஸ் ஸ்பின்னர்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது இந்த பிச் அப்படிங்கிறது கிளியராக தெரியுது. அண்ட் குறிப்பாக ஸ்டம்ப் லைனில் பவுல் பண்ணக்கூடிய பவுலர் ஸ்பின்னர்ஸ் மீடியம் ஃபேஸராக இருக்கட்டும், ஸ்டம்ப் லைனில் பவுலிங் பண்ணால் கண்டிப்பாக இந்த பிச்சில் ஆடுறது ரொம்ப ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும். ஏன்னா டூ ஃபேஸ்டாக இருக்குது, பால் கொஞ்சம் லோ கப்ட் ஆகுது அப்படிங்கிற பொழுது பேட்ஸ்மேன்ஸ் வந்து டைம் பண்ணுறதுக்கு ஷோராக கஷ்டப்படுறாங்க. அது ஆப்வியஸாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ ஸ்டம்ப் லைனில் பவுல் பண்ணக்கூடிய பவுலர்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருப்பாங்க. ஸோ இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரெயிட் பேட்டில் ஆடினா மட்டும்தான் ஓரளவுக்கு சக்சீட் ஆக முடியும் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேட்ஸ்மேன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகிறது நல்ல ஆப்ஷனாக இருக்கும். பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டம்ப் லைனில் போடக்கூடிய பவுலர்ஸ் அண்டு ஸ்பின்னர்ஸ் ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பால் பவுன்சர்ஸ் அதுக்கெலாம் பெருசாக வேல்யூ இல்லை. அதிலலாம் விக்கெட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த மாதிரி போடக்கூடிய பவுலர்ஸை அவாய்ட் பண்ணுறது ஒரு நல்ல மூவாக இருக்கும். ஓகே, இந்த மேட்சோட பாகிஸ்தான் டீமோட ப்ராபபிள் பிளேயிங் 11 அப்படின்னு பார்க்கும் பொழுது லாஸ்ட் மேட்ச் இந்தியாவோட ஆடின மேட்ச்சில் வந்து ஒரு சில ஃபாஸ்ட் பாலர் ஹாரிஸ் ரவுஃப், நசீம் ஷா எல்லாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க ஃபினிஷிங். கடைசி ஓவர்ஸ் போடும் பொழுது எக்கச்சக்கமாக ஹியூமிடிட்டி இருந்தது. ஸோ லாஸ்ட் ஓவர்ஸ் பெருசாக அந்தளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ரெண்டு பேருமே லிம்ப் பண்ணிருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். பட்டு சிவியர் இன்ஜுரியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக பவுல் பண்ணியிருக்க மாட்டாங்க அந்த கடைசி ஓவர்ஸை கூட. மேபி வந்து ஏதாவது மைனர் இன்ஜுரியாக தான் இருக்குது, கிராம்ப் அந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து இந்த மேட்ச் அவைலபிளாக இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ பாகிஸ்தான் டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து பெரிய ஸ்குவாட், இது வந்து ஒரு ஒன் சைட் மேட்ச் அப்படின்னு பார்த்தா கூட இது கண்டிப்பாக வின் ஆக வேண்டிய ஒரு மேட்ச் அப்படிங்கிறதுனால இந்த எக்ஸ்பெரிமெண்ட் மோடு அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். பேட்ஸ்மேன்ஸ் பொறுத்த வரைக்கும் பாபர் அசாம், ரிஸ்வான் ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. மற்றபடி மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் ஃபகர் ஜமான் ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்ஸ்மேன், கொஞ்சம் இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு மிடில் ஆர்டர் அப்படிங்கிற மாதிரி கூட பார்க்கலாம். பவுலர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ் கொஞ்சம் எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதிகமாக. லாஸ்ட் மேட்ச் இப்திகார் அகமதை கொஞ்சம் மேலே ப்ரமோட் பண்ணி அனுப்பியிருந்தாங்க ஃபகர் ஜமானுக்கு அடுத்ததாக. ஸோ இந்த மேட்ச் அதை பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸ்பின்னர்ஸ் ஓரளவுக்கு டீசெண்ட் ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். கொஞ்சம் மேலே அனுப்புவாங்க. பட் 5 பவுலர்ஸோ தான் ஆடுறாங்க. இப்திகார் அகமது ஒரு சில ஓவர்ஸ் போடுவாரா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்குது. ஓகே, ஹாங்காங் சைடை பொறுத்த வரைக்கும் அவங்களும் லாஸ்ட் மேட்ச் ஆடின லைனப் தான் மோஸ்ட்லி ரிப்பீட் பண்ணுவாங்க. ஏன்னா ஓரளவுக்கு நல்ல கேம் ஆடினாங்க. ரொம்ப ஒன் சைடடாக லாஸ் பண்ணாமல் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணாங்க. பவுலிங் சைட்லேயும் ஓரளவுக்கு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு சில பவுலர்ஸ் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாங்க. மேபி அவங்க பொசிஷனில் ஏதாவது சேஞ்சஸ் எதுவும் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் பிக் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு பேட்ஸ்மேன்ஸ் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பாங்க. நசீம் ஷா, ஹாரிஸ் ரவுஃப் ரெண்டு பேருமே இம்பார்ட்டன்ட் பவுலர்ஸ் தான், ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான், அதில் டவுட்டே கிடையாது. பட் இந்த பிச்சில் வந்து அந்தளவுக்கு ஃபேஸ் போடக்கூடிய பவுலர்ஸ்க்கு பெருசாக ஹெல்ப் கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அண்டு துபாய் பிச் அளவுக்கு நசீம் ஷாக்கு கிடைச்ச அந்த சி மூமெண்ட்லாம் வந்து இந்த பிச்சில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் கம்மி. ஹாரிஸ் ராவ் பொறுத்த வரைக்கும் ஒரு இன் அண்ட் அவுட் நல்ல ஃபேஸில் போடக்கூடிய பவுலர். பட் ஸ்டம்ப் லைனில் போட்டால் தான் இந்த பிச்சில் ஃபேஸ் போட்டாலும் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த வகையில் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு இம்பார்ட்டன்ட் பிக் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். டிஃப்ரென்ஷியல் பிக் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஸ்மால் லீக்கில் பர்சன்டேஜ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் இஷான் கான், நவாஸ் எல்லாம் வந்து ஓரளவுக்கு நிறைய பேர் எடுத்திருக்காங்க. நவாஸ் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மேட்ச் நம்ம எடுத்து தான் கொடுத்துருந்தோம். ஸோ நிறைய ரைட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் டாப் ஆர்டர் ஃபுல்லாக ரைட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுனால நவாஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். பட் இந்த ட்ராக்கில் இன்னும் கூட எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லாஸ்ட் மேட்ச் கிடைச்ச விக்கெட்ஸ் எல்லாம் கன்வின்சிங்காக கிடைச்சது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. இவர் அட்டாக் பண்ண போய் விக்கெட்ஸ் வந்து நிறைய கிடைச்சது. 3 விக்கெட்டுமே மோஸ்ட்லி அப்படி தான் கிடைச்சது. பட் இந்த விக்கெட்டை பொறுத்த வரைக்கும்
கண்டிப்பாக இவருக்கு ஓரளவுக்கு அசிஸ்ட் இருக்கும் இந்த பிச்சில். ஸோ அந்த வகையில் வந்து ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏஷான் கானை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து நிறைய பிலீவ் பண்ணுறாங்க. இந்த டீமோட ஹாங்காங் டீமோட ஒரு மெயின் பவுலர் இவர் தான். அண்டு மோஸ்ட்லி ஸ்பின்னர் ஸ்லாக் ஓவர்ஸில் போட மாட்டாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் ஸ்லாக் ஓவர்ஸ்லையும் போடுறாரு. அதுக்கு முக்கிய காரணம் ஸ்பின்னராக இருந்தாலும் யாக்கர்ஸ் ஓரளவுக்கு போடுறாரு அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஸ்பின்னர்ஸ் ஜடேஜா மாதிரி பவுலர்ஸ் ஒரு சில மேட்சஸ் எப்பயாவது ரேராக யாக்கர்ஸ் போட்டு பார்த்துருப்போம். பட் இவர் வந்து ரெகுலராக பண்ணுறாரு, யாக்கர்ஸ் வந்து போடுறாரு. அந்த வகையில் ஸ்லாக் ஓவர்ஸ்லையும் போடுறது கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஷதாப் கானோட பிக் வந்து கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. யூஸ்வலாக பாகிஸ்தான் மேட்ச் அப்படின்னா ஒரு நல்ல ஆப்ஷன் சிவிசி கேட்டகரியில் கூட இருப்பார். போன மேட்ச் அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறதுனால பிக் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த பிச்சில் எஃபெக்டிவாக இருப்பார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எய்சஸ் கானும் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆல்ரவுண்டர் ஹாங்காங் டீமை பொறுத்த வரைக்கும், அதில் டவுட்டே கிடையாது. ஸோ அவரையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் மேட்ச் பவுலிங்கில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தார். பேட்டிங்கும் வந்து டாப் ஆர்டர் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினதுனால கொஞ்சம் கீழே தான் வந்தார். அந்தளவுக்கு பேட்டிங் ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி கூட பார்க்கலாம். கிராண்ட் லீகை பொறுத்த வரைக்கும் முகமது கசான் ஃபார் இவர் ஓரளவுக்கு நல்ல ஆப்ஷனாக இருப்பார். ஃபுல் ஓவர் போடலை, லாஸ்ட் மேட்ச் ஆடி இருந்தார். ஃபுல் ஓவர்ஸ் போடலை, 2 ஓவர் தான் போட்டிருந்தார். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாலும் ஓரளவுக்கு டர்ன் பண்ணக்கூடிய பவுலராக தெரிகிறாரு. ஸோ அகெயின் அதே தான், இந்த பிச்சு ஸ்பின்னர் ஸ்கேல் பண்ணும் அப்படிங்கிறதுனால கிராண்ட் லீக் அப்படின்னு வரும்பொழுது ஏதாவது ரொம்ப ரேரான ஒரு பிக் எடுத்து உள்ளே வைக்கணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஷானவாஸ் தானி மாதிரி ஒரு பிளேயர்ஸுக்கு வந்து இன்டர்நேஷ்னல் கெரியர் அப்படிங்கிறது நல்லாவே போகலை அப்படிங்கிற மாதிரி பார்க்க வேண்டியது இருக்குது. ஈவன் ஒரு மேட்ச் கூட அந்தளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணது கிடையாது இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் அப்படின்னு வரும்பொழுது. பட் பிஎஸ்எல் மாதிரி டோர்னமெண்ட்டில் வந்து கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, சாலிடாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சைடோட ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு 60-40 அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் வந்து ஜஸ்ட் கிராண்ட் லீக் தாட்டில் வந்து யோசிச்சிங்க அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எத்திகார் அகமது அதே மாதிரி தான், மேலே ப்ரமோட் பண்ணி பேட்டிங் அனுப்புனாங்க அப்படின்னா ஓரளவுக்கு டீசெண்டாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் லீகில் இவங்க 2 பேர் நல்ல ஆப்ஷனாக இருப்பாங்க. ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணாங்க அப்படின்னா ஹாங்காங் டீமு பாகிஸ்தான் டீமு உங்களுக்கு வந்து நஷீம் ஷா மாதிரி பிளேயர்ஸ், ஹரிஸ் ரோக் மாதிரி பிளேயர்ஸ் தான் மோஸ்ட்லி எடுத்துகிட்டு போவாங்க. பட் சதாப் கான், முகமது நவாஸையும் நீங்கள் வந்து கேப்டன் வைஸ் கேப்டனாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் அவுட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. யாசி மோட்டஸா ஒரு நல்ல பிக்காக இருப்பார், தாராளமாக நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் டீம் அப்படின்னு பார்க்கும்பொழுது விக்கெட் கீப்பர்ஸில் வந்து முகமது ரிஷ்வான் வந்து நான் எடுத்திருக்கேன். ஸோ யூனிவர்சல் பிக் அவர் தான். ஏன்னா ஹாங்காங்கோட விக்கெட் கீப்பிங் பேட்ஸ்மேன்ஸ் வந்து அந்தளவுக்கு பெருசாக இம்ப்ரெசிவாக இல்லை. பேட்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் பாபர் ஆசம், ஃபகர் ஜமான் எடுத்திருக்கேன். கிஞ்சித்ஸா நான் வந்து ஃபைனலாக சொல்கிறேன் எதுக்காக எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரவுண்டர்ஸில் வந்து ஷதாப் கான், முகமது நவாஸ், யாசி முட்டஸா அப்படிங்கிற மாதிரி 3 பேரை எடுத்திருக்கேன். பவுலர்ஸில் வந்து ஹாரிஸ் ரவுஃப், நஷீம் ஷா அண்டு எக்ஸான் கான் அப்படிங்கிற மாதிரி பிக் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இந்த 2 பிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஐசஸ் கான், அதுக்கப்புறம் வந்துட்டு கிஞ்சித்ஸா வந்து பிக் கம்மியாக இருக்குது. ஏன்னா பாபர் அயாத் லாஸ்ட் மேட்ச் வந்து ரொம்ப சூப்பராக ஆடினார் இந்தியாவோட, அதனால் நிறைய பேர் அவர் எடுத்திருக்காங்க. பாபர் அயாத் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அக்ரெசிவ் ஹார்ட் ஹிட்டிங் பேட்ஸ்மேனாக தெரிகிறாரு. ஸோ அவரை வந்து நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஆனால் கிஞ்சித்ஸாவுக்கு போனதுக்கு ரீசன் வந்து ஒரு சில ஆப்ஸில் கொஞ்சம் கிரெடிட் இஷ்யூ இருக்குது. நீங்கள் கிஞ்சித்ஸா எடுத்தீங்க அப்படின்னா ஆயுஷ் சுக்லா மாதிரி ஒரு பிளேயர் எடுக்க வேண்டியது இருக்குது. ஆயுஷ் சுக்லா வந்து லாஸ்ட் மேட்ச் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக பர்ஃபார்ம் பண்ணார். இந்தியா டீமோட ஒரு விக்கெட்டை நம்ம எடுத்திருந்தார். ஸோ அதனால் அவரை நிறைய பேர் எடுத்திருக்காங்க. பாபர் ஹயாத்தை இதில் எடுத்துகிட்டு ஐசஸ் கானுக்கு பதிலாக. பட் ஐசஸ் கானை பொறுத்த வரைக்கும் பேட்டிங் பவுலிங் 2லையுமே கான்ட்ரிபியூட் பண்ணுவார். ஸோ அந்த வகையில் நான் வந்து ஐசஸ் கான் என்னோடய டீமில் தேவை அப்படிங்கிறதுனால நான் பேட்டிங்கில் வந்து கிஞ்சித்ஸா வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிரெடிட் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா இவரை ட்ராப் பண்ணிட்டு நீங்கள் பாபர் அயாத்தை எடுத்துக்கோங்க. ஏன்னா பாபர் அயாத்தோட ரீசன்ட் ஃபார்ம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். இந்த டீமில் என்னுடைய கேப்டன் பாபர் ஆசம், வைஸ் கேப்டன் வந்து ரிஸ்வானை வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நவாஸ், ஷதாப் கானெல்லாம் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருப்பாங்க இந்த மேட்ச்சில் கேப்டன் வைஸ் கேப்டன் சாய்ஸ்க்கு. இந்த டீமில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தது அப்படின்னா ஃபைனல் டீம் வந்து நான் டெலிகிராம் சேனலில் இன்ஃபார்ம் பண்ணுறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.